ஒரு PC பில்ட் பண்ணோம் ஆனா பார்க்கிறதுக்கு PC மாதிரியே இருக்க கூடாதுன்னா இது உங்களுக்காக. At the computer community, we don't just build products, we give solutions. So gaming, video editing, AI, architecture, productivity, machine learning எல்லா பர்பஸ்க்கும் வந்து PC பில்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு PC வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கேபினெட்லையும் பில்ட் பண்ணலாம். ஸோ ஸ்மால் ஃபார்ம் ஃபேக்டர் பில்ட்ஸ்னால வந்து பிரைஸ் வைஸ் ஸ்லைட்டாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும், பட் லுக் வைஸ் சூப்பர் மினிமலிஸ்டிக் அண்ட் வெரி ஏஸ்தட்டிக்காக இருக்கும். அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நோ காம்ப்ரமைஸ், ஏன்னா யூ கேன் ஃபிட் அ டாப் அண்ட் RTX 5090 கிராஃபிக் கார்டு இந்த கேபினெட். அண்ட் ஆல்சோ வந்து ஒரு Ryzen 9 டாப் அண்ட் ப்ராசஸர் நீங்கள் தாராளமாக இதில் போடலாம். We sell and ship PCs throughout தமிழ்நாடு. ஸோ உங்களுக்கு ஒரு PC பில்ட் பண்ண DM பண்ணுங்க, நம்பர் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. We also have a price match guarantee. So அதை பத்தி இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you all for watching. Have a great day மக்களே. Bye bye.